Happy evening to all of you. Welcoming to Spread Positivity Series 16, KG to 5th Standard Special Batch 2. Yes, it was a wonderful peppy song started Spread Positivity. This week also, our cuties are going to entertain us like anything for the next half an hour to 45 minutes. So I'm welcoming all the parents, staff and our wonderful cuties and our honorable chairman sir for the show. So let's start our show. The first participant to entertain us with a musical start, that is Mauli Sai Ishwar from UKG Metric. Mauli Sai Ishwar, time is yours. The first time, dedication of music to spread positivity. Let's start from a song. Mauli Ishwar, for your wonderful musical opening. It was a blissful and pleasanting song from you for dedicated to spread positivity. Next, our participant is cartoon. அப்படினதுமே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? டோரா பூஜி ஞாபகம் வரும், இல்லாட்டி சிங்சாங் ஞாபகம் வரும். ஆனா நம்ம எல்லாருமே மறந்து போன ஒரு பழைய கார்ட்டூன் கேரக்டர், அதுவும் கார்ட்டூனுக்குனே பெஞ்ச்மார்க் ஃபிக்ஸ் பண்ண ஒரு கார்ட்டூனை நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு நம்ம தீரா குட்டி வராங்க. சோ தீரா ஃப்ரம் மெட்ரிக் யுகேஜி. ஹாய் ஃபேன்ஸ், லல எப்படி இருக்கீங்க? லாவன் தந்த புடின் பாட்டலா? எஸ் தந்த அந்த ஃபேவரட் ஸ்மிதி மாம். இந்த பாட்டு தெரிஞ்சிட்டீங்களா? இந்த பெலி தாதுத்து பெலி ஊத்துத்து அழுதான ஃபேவரட். அந்த அந்த பெல மினி மவுஸ் இந்த டூ ஃபிரண்ட்ஸ் தான டொனால்ட் தா தூசி தா பாட் பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன். இப்ப ஏன் ஹாப்பியா இருப்பேன் ஃபேன்ஸ்? வீட்டுல என்ன மாதிரி ஹாப்பியா இருந்தே தைந்த இருந்தே ஃபேன்ஸ் இருந்தே. பாய். Thank you so much, Deera, for a wonderful presentation and thanks for remembering cartoon character of Mickey Mouse. Romba cute ah perform panninga. Now we move on to the third participant, Vaishnavi from second standard, to start the formal opening of Kuralum Porulum. Good evening, ma'am. I am Vaishnavi, second standard. Kuralum Porulum. Karka kasadra, karpavai, katrapin, nirka adukku thaga. Oru karkkavendiya noolgalai, kutramara katrukolla vendum. Avvaru katra piragu, katrapetti nadakka vendum. விளக்கம். கற்க கசடுனா நம்ம படிச்சதை புரிஞ்சு படிக்கணும், தெளிவா படிக்கணும், தப்பில்லாமல் படிக்கணும்.
கற்பவை கற்ற பின்னா நம்ம படித்ததுக்கு அப்புறமா நிற்க அதுக்கு தகை நம்ம படித்து ஃபாலோ பண்ணணும். அப்பா அம்மை மதிச்சு சொல் பேச்சு கேட்டு நடிக்க வேண்டும், அதுதான் நிற்க அதுக்கு தகை. தேங்க்யூ. Thank you so much, Vaishnavi. It was a wonderful, thoughtful presentation from Vaishnavi. And it's a wonderful example for the motivation. Vaishnavi was a child, was crying in the demo. And avanga amma oda motivation, hands off to Vaishnavi mother. Now she's presented very well in a very smoothy way. And thank you so much for presenting a wonderful kural for us. Now we can have a relaxing clipping and motivational clipping. Thank you, Saravanan sir. It was a wonderful motivation அப்படிங்கறதை விட a father is important. ஒரு father அப்படிங்கறவங்க வந்து எப்படி வந்து அவங்களோட family focus பண்ணுவாங்க அப்படிங்கறத project பண்ற ஒரு 1 minute video is projecting a very big thought to us. A wonderful sharing of awarded animated movie, and it is making us to salute our father. Thank you so much for presenting. Now we can move on to the next participant to listen a story of water. Ellarkum thaga edukum ana kudikira thanni evlo mukkiyam abingiradha or cute cutie mulama therinjikalam. Yes, now we are welcoming Samrin from UKG to present story of water. I am studying UKG. இப்போ தண்ணிய பத்தி அவர்கள் சொல்ல போற ஒரு ஊர்ல சின்ன பெய்ய படம் அவ சாப்பாடு தண்ணி ஜூஸ் எல்லாம் ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகும்போது அவனுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் போட்டு ரொம்ப ஹாப்பியா ஆயிடுச்சா ஒன்னே வாட்டி வெளியிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பண்ணலாம் சொன்னான். இந்த பாட்டு சொல்ல தண்ணியெல்லாம் நம்மள வேஸ்ட் பண்ணக்கூடாது, செடிக்க வேணா சமை பண்ணிக்க வேணா குடிக்க வேணும் நம்ம குடிக்க வேணும் எனக்கு தண்ணியெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னு சொன்னாங்களா. தண்ணி விலை மதிப்பில்லாது இந்த சீசன்ல சாடியும் தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்க தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாங்க சேவ் பண்ணுங்க. தேங்க்யூ. Thank you so much, Samrin baby. Thanks for sharing a wonderful thought-poking message kuduthirukinga water pathi. Along with Samrin, we all will take a oath from today. We will not waste the water. So, in the mail, a water bottle adichu velaiyadradhu, thanniya kotti velaiyadradhu, nama innilirundhu seiyaporadhu illa.
as like nama Samrin papa sonna madri we are going to save the water and save the earth. Thank you so much Samrin bibi for sharing the story of water. Now we can relax. Paattu ketaachu, cartoon paathaachu, kural ketaachu, story ketaachu. Next spread positivity la enna varum? Yes, to trick our mind, tricky question and pandu riddles. How enthusiastically Varish Raghav is getting ready. Now we can have a fun to riddles, tricky questions from Varish Raghav, 5th standard, Fusion. Yes, Varish, time is yours. Good evening, friends. I am Varish Raghavan of grade 5. From the floor to the school. I am Oshika of grade 2. From the floor to the school. I am going to present the fun to riddles. Riddle 1. By moving one stick, make the equation proper. The answer is 8. Riddle 2. Move two sticks and find the biggest number. Riddle 3. Riddle 4. Find insect name. The answer is ladybug. Riddle 5. Find animal name. The answer is elephant. Riddle 6. Crossword. Bird, broom, mouse, scarf, corn, coin, straw. Thank you so much Varish Raghav and Moshika for presenting a tricky questions, short and sweet, and it was triggered our mind like anything. Now we can go for a break to have a short video clipping. Thank you.
Relax by walking in a garden. So garden and meek namla entertain panna varanga Benedict Vivek UKG from Madrid. Good evening to all. I'm Benedict of UKG. I'm going to talk about plants in my garden. I have coconut tree, lemon tree, custard apple tree, guava tree, sapota tree, rose plant, tulsi plant, omalli plant, aloe vera plant, lady finger and many more crotons. Tulsi is a herb. Omalli is good for cold. Aloe vera is good for skin and hair. Lady finger is good for namari. Lemon is rich in vitamin C. I take care of my garden. I water it daily. I love my garden. Thank you. Bye bye. Thank you so much, Benedict. It was a wonderful presentation. உங்களோட கார்டன்ல இவ்வளோ பிளான்ஸ் இருக்கா, அதுவும் இவ்வளோ பிளான்ஸுக்கும் இத்தனை மருத்துவ குணம் இருக்குன்னு இப்போதான் எங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகா தண்ணி ஊற்றி நீங்கள் தோட்டத்தை வளர்க்குறீங்க. சரி, தோட்டத்தை வளர்த்தாச்சு. தோட்டத்தை வளர்த்தா என்ன வரும்? எஸ், பூக்கள். ஸோ மலர்களோட மகத்துவத்தை சொல்றதுக்கு ஷவன் சாய் ஃப்ரம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் நர்சரி டு பிரசன்ட் அஸ் மலர்களின் மகத்துவம். பூக்களின் மருத்துவம் எரியும் தொடர்பான நோய்கள் குணமாகும். தையம் தையல் பலம் பெறும். கைமுடி தொடர்பான பிரச்சனைகள் தீரும். தன் தொடர்பாடு மீண்டும். தலைவலி கைபாரம் சரி செய்யும். மதன பாவை குணமாகும். பெண்களுக்கு சுவிச்சி தரும். Thank you so much, Shravan Sai, for taking us and presenting a wonderful video. ஒவ்வொரு பூக்கும் என்னென்ன மகத்துவம் இருக்குன்னு ஒரு பியூட்டிஃபுல் வீடியோ வித் யுவர் எக்ஸ்பிளனேஷன் வித் வேர்ட்ஸ். தேங்க்யூ சோ மச். நெக்ஸ்ட் அவர் ஃபைனல் பார்ட்டிசிபென்ட். அச்சுச்சோ, நம்ம ஃபைனல் பார்ட்டிசிபென்ட்டை காணுமே, எங்கே? ஓ, நேகன் இஸ் இன் ஜங்கல். எஸ், த லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் பார்ட்டிசிபென்ட், Nehan Nasruddin from First Standard Fusion. He is in jungle. Yes, Nehan, time is yours. Hi everybody, I am Nehan. I am in jungle. Naa eppadi jungle ku vandhen yosikireengla? Naane friend Mowgliyum jungle book padichittu irundhom. Adha vandhu or monkey eduthukittu poichu. Naane friend odikitte irundhom. அப்போ ஒரு காட்டுக்கு வந்துட்டோம். அங்க ஒரு அழகான பாட்டு, குக்கு குக்கு குயில். அப்புறம் ஒரு அழகான டான்ஸ், மயில். அப்புறம் ரொம்ப பலமான அனிமல் எது? எலிஃபண்ட். அப்புறம் ரொம்ப வேகமா உள்ள அனிமல் எது? சீட்டா. அப்புறம் எல்லாத்தோடைய பவர்ஃபுல் அனிமல் எது? டைகர். இது எல்லா அனிமலும் இருக்கா? காட்டுக்கு ராஜா யாரு? சிங்கம். நம்ம ஏன் சிங்கத்தை ராஜான்னு சொல்றோம்? அதுக்கு அழகா பாட தெரியாது, அதுக்கு அழகா டான்ஸ் ஆட தெரியாது. ஆனா சிங்கத்தோடைய நிறைய மிருகங்கள் வேகமா ஓடுது. ஆனாலும் ஏன் நம்ம சிங்கத்தை ராஜான்னு சொல்றோம்? பிரேவ், கான்ஃபிடன்ட், கமாண்டிங், டீம் ஒர்க், லீடர்ஷிப். இதெல்லாம் ஃபாலோ பண்ண இந்த நாட்டுக்கு ஏராதவே இருக்கலாம். தேங்க்யூ. தேங்க்யூ சோ மச் நேஹன். இட் வாஸ் அ வண்டர்ஃபுல்
எனர்ஜெட்டிக் பெர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி அண்ட் எல்லாருமே சிங்கம் ஆகணும் ராஜா ஆகணும்னா என்ன பண்ணணும் வி ஷுட் பி வெரி கான்ஃபிடென்ட் பிரேவ் அண்ட் கரேஜியஸ் நேகன் கதை சொல்லும்போது எத்தனை பேர் வந்து கேமரா கிட்ட பார்த்தாங்க மௌலிசா ஈஸ்வர் வந்து அப்படியே இன்ட்ரெஸ்டிங்கா கவனிச்சாங்க அண்ட் வரிஷோட முகமெல்லாம் அப்படியே காட்டுக்குள்ள போன மாதிரி இருந்தது தேங்க்யூ சோ மச் ஃபார் டேக்கிங் அஸ் இன் டு த ஜங்கிள் அண்ட் ஆல்சோ மேக்கிங் அஸ் தாட்ஃபுல் ஃபார் த ஜங்கிள் ஃபீல் அண்ட் கிங் ஆஃப் ஃபாரஸ்ட் எஸ் நம்ம எல்லாருமே இப்ப காட்டுக்குள்ள வந்தாச்சு லாஸ்ட் பார்ட்டிசிபென்ட்டும் வந்தாச்சு ஸோ வி ஹாவ் டு எண்ட் அப் த செஷன் ஸோ செஷனை இந்த முறை எண்ட் அப் பண்ணும்போது ஒரு ஜாய்ஃபுல் சாங்கோட எண்ட் அப் பண்ண போறோம் எஸ் அஹுனா மட்டாட்டா கேட்டிருக்கீங்களா இந்த பாட்டை ஸோ திஸ் இஸ் எண்ட் ஆஃப் த செஷன் வி ஆர் கோயிங் டு என்ஜாய் வித் த ஜங்கிள் மூட் திஸ் செஷன் தட் இஸ் கேஜி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் குட்டீஸ் ஸ்பெஷல் இஸ் கோயிங் டு எண்ட் அப் வித் திஸ் வீக் அண்ட் வில் மீட் இன் த நெக்ஸ்ட் வீக் அண்ட் தேங்க்யூ சோ மச் ஃபார் த பேரண்ட்ஸ் அண்ட் நவ் இட்ஸ் டைம் ஃபார் த போலிங் அண்ட் டியூரிங் த போலிங் we can listen a valuable feedback from our chairman sir about the session hi all of you happy evening and it is really happy to be here in the midst of the program and our spread positivity series today I hope that it is 16th episode and I could see the kind of interest from everybody is not down at, for any reason அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு கொஞ்சம் கூட அந்த ஒரு சீரீஸில் இருக்கிற அந்த இன்வால்மெண்ட் குறையாமல் குழந்தைகள் பேரண்ட்ஸு எல்லாருமே அட்டன் பண்ணுறதை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஒரு கட்டத்தில் வெறும் நம்ம சும்மா இருக்கிற நேரத்தை நம்ம வந்து கில் பண்ணுறதுக்காக ஒரு பாசிட்டிவாக கில் பண்ணுறதுக்காக முடங்கி உட்கார்ந்துட்டு இருக்கிறப்போ நம்மளை உற்சாகப்படுத்துறதுக்காக அப்படி ஆரம்பித்த அந்த சீரீஸு ஒரு கட்டத்தில் நம்மளை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி மாறி என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது ஒரு என்ஹான்ஸாக மாறி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஒரு நம்மளுடைய எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு போர்ட்டலாக வந்து மாறி இருக்கு ஓகே இந்த அந்த ட்ராவல் ஆஃப் அபவுட் 16 weeks அப்படின்னு பார்க்குறப்போ இட் இஸ் அ வெரி லாங் ஜேர்னி த கைண்ட் ஆஃப் சப்போர்ட் ஃப்ரம் எவ்ரிபாடி இஸ் ரியலி ரியலி அமேசிங் அதனால ஐ வுட் லைக் டு காம்ப்ளிமெண்ட் ஈச் அண்ட் எவ்ரிபாடி ஃபார் த சக்சஸ் ஆஃப் தட் பர்டிகுலர் ப்ரோக்ராம் அது ஒவ்வொரு வெர்ஷனாக ஒரு 10 weeks வரை ஒரு பேட்டர்ன்ல இருந்து அதுக்கப்புறம் ஸ்பார்க்லிங் ஸ்பாட்னு சொல்லி ஒரு பேட்டர்னுக்கு வந்து இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவ்லி செஷன் ஃபார் த கேஜி சில்ட்ரன் கேஜி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் அதில் வந்து ஒரு செஷனில் முடிக்க முடியாமல் இன்னைக்கு செகண்ட் செஷன் வரையே வந்திருக்கு அப்படின்னா தட் இஸ் பிகாஸ் ஆஃப் யுவர் வண்டர்ஃபுல் சப்போர்ட் மை சின்சியர் காம்ப்ளிமெண்ட்ஸ் டு ஈச் அண்ட் எவ்ரி பேரண்ட்ஸ் ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் சப்போர்ட் அஸ் ஃபார் அஸ் டுடேஸ் ப்ரோக்ராம் இஸ் கன்சர்ன் ஓகே இவ்வளோ திறமையான நம்மளுடைய குழந்தைங்களை நம்ம முழுசா பயன்படுத்தி இருக்கிறோமா அப்படின்னு பாக்குறப்போ இது வந்து நம்மளே யோசிக்க வைக்குது பிகாஸ் த வே இன் வீச் டுடே த குட் ஸ்டார்ட் இஸ் பீன் என்ஷூர்டு பை மௌலிசா ஈஸ்வர் பாடலும் கவிதையும் அப்படிங்கிற சீரீஸ்ல அப்பாவும் பையனும் சேர்ந்து ஒரு கலக்கு கலக்குனாங்க ஓகே அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு திறமை இருக்கும் அந்த திறமை வந்து நமக்கு பாரம்பரியமா வரலாம் ஆனா அதை நம்ம அதை குழந்தைங்கிட்ட எப்படி நம்ம சேர்க்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் அது சேர்த்து குழந்தைங்கிட்ட ப்ரெஷர் மூலமாக சேர்க்குறோமா அது வேல்யூமாக கொண்டு போய் சேர்க்குறோமாங்கிற ஒரு விஷயம் ஆனால் இன்றைக்கி குழந்தைங்க அவங்களே முன் வந்து ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு பாடலை பாடி ஒரு ப்ரோக்ராமே ஆரம்பித்து வச்சு அந்த ப்ரோக்ராம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு குழந்தையினுடைய ஆரம்பம் வந்து காரணமாக இருக்குன்னா அது வந்து இட் இஸ் அ டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் அதுக்காக நம்முடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து சொல்லலாம் முக்கியமாக மௌலிசாயோட ஃபாதருக்கு நம்முடைய தேங்க்ஸ் ஓகே அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் அவங்க வந்து குழந்தைய பாட்டு பாட வைக்கிறாங்க அப்படிங்கிறத விட கூட அந்த ஃபேமிலியில் அப்பாவுக்கும் குழந்தைக்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரி அந்த அம்மாவோட சப்போர்ட்டு ஸோ இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் அதனால் இதுக்கிடையில தான் இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் ரைட் இது வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் டெமான்ஸ்ட்ரேஷனாக இருக்கா அப்படின்னா ஒரு ப்ரோட்டோகால் டெமான்ஸ்ட்ரேஷனாக இருக்கானா அப்படி கிடையாது அதுவும் பார்த்தீங்கன்னா பார் வித் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிறப்ப இட்ஸ் ரியலி அமேசிங் ஸோ காம்ப்ளிமெண்ட்ஸ் டு யூ சார் தேங்க்யூ வெரி மச் அண்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ் டு யூ மௌலி ஃபார் யுவர் ஒண்டர்ஃபுல் சப்போர்ட் அண்ட் சினி மினி அதுக்கப்புறம் குரலும் பொருளும் இது மாதிரி பெரிய பெரிய பசங்க பண்ணக்கூடிய ப்ரோக்ராம்லாம் குட்டி பசங்க பண்ணுறாங்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ அதனால் த காம்ப்ளிமெண்ட்ஸ் டு தீரா வைஷ்ணவி இவங்களுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்ரீனா இருக்கட்டும் வரிஷ் ஆகட்டும் வழக்கம் போல் அவங்களும் ஒரு கான்செப்ட் எடுத்து வந்து பண்ணியிருக்காங்க
ஸோ இதில் கண்டிப்பாக இந்த ஃபன் டு ரிடீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருக்கும். அப்போ குழந்தைங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா கூடவே பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறப்போ இட் இஸ் நாட் ஓன்லி த ப்ரோக்ராம் ஃபார் த சில்ட்ரன், இட் இஸ் ப்ரோக்ராம் ஃபார் த ஃபேமிலி அண்ட் பை த ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு என்னுடைய காம்ப்ளிமெண்ட்ஸை வந்து சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெனசிட் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஷ்ரவன் சாய், இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் அவேர்னஸ் பற்றி, பிளான்ஸ் பற்றி, கார்டன் அண்ட் மீ பற்றி இதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இது இல்லாமல் நம்ம நேகன் பாய் ஆல்ரெடி இம்ப்ரெஸ்டஸ் இன் ஃபியூஜன் ப்ரோக்ராம். அப்பவே பார்த்தோம் அவனுடைய கமிட்மெண்ட்டு, அவனுடைய ப்ரெசன்டேஷன் ஸ்டைலு, த பேஷன்ஸு, அது வந்து ஒரு லவ்லி லவ்லி திங் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இன்றைக்கும் வந்து ஒரு முறை நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கான ஒரு சான்ஸ் கிடைச்சிது. ஸோ ஸோ காம்ப்ளிமெண்ட்ஸ் டு யூ மை டியர். அது மாதிரி இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா சில்ட்ரனுக்கும், பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ண எல்லா பேரண்ட்டுக்கும், முன்னாடி இருந்து உற்சாகப்படுத்தின ஒவ்வொரு டீச்சருக்கும், பர்டிகுலராக அந்த கிளாஸ் டீச்சர், சப்ஜெக்ட் டீச்சர், கோஆர்டினேட்டர், அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய தேங்க்ஸ் அண்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ். ஓகே, இப்போது வி ஆர் கிவிங் அன் ஆப்பர்ச்சுனிட்டி, பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்குறோம், கேட்குறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அண்ட் வி ஆர் கெட்டிங் சம் கிரெடிட் ஸ்கோர் அண்ட் வி ஆர் கெட்டிங் சம் பெனிஃபிட் அவுட் ஆஃப் இட். இதை மீறி ஒரு பாசிட்டிவான விஷயம் வந்து இருக்குது. நம்ம இந்த ப்ரோக்ராம் பார்க்குறப்போ நம்ம ஃபேமிலியோடு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைமு, அந்த நேரம் வந்து நம்மளுடைய குழந்தைங்களை பாராட்டுறப்போ அப்பா குழந்தையை பார்க்கறது, குழந்தை அப்பாவை பார்க்கறது, ரெண்டு பேரும் ஒரு அர்த்தத்தோட சிரிப்பு சிரிச்சிக்கிறது, அது மூலமாக அந்த ஃபேமிலியில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா காம்ப்ளிமெண்ட்ஸ். இது நான் சொல்லியோ இதோ இல்லாமல் நமக்கு மீறி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிளஸ்ஸிங்ஸ். ஓகே, தட் பிளஸ்ஸிங்ஸ் வந்து தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு 16 வாரமாக கிடைச்சி 17-18 வாரமாக கிடைக்க போகுது. இன்னும் நிறைய பேர் இதில் பங்கு பெற போகிறாங்க அப்படின்னா இதுக்கான சரியான ஒரு கேப்டன் இல்லைனா வந்து நடக்காது. அதனால மை சின்சியர் காம்ப்ளிமெண்ட்ஸ் டு மேடம் பிரதீபா ஃபார் அக்செப்டிங் த ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் வித்தவுட் டினைங் கண்டினியூஸ்லி சி இஸ் பெர்ஃபார்மிங். அண்ட் மை பிக்கஸ்ட் காம்ப்ளிமெண்ட் டு பிரதீபா ஃபார் யூ த வண்டர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ். ஓகே, அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ கேஜி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6-8 ஸ்டாண்டர்ட், அப்புறம் 9-10 ஸ்டாண்டர்ட், 11th ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரோக்ராம் வந்து பிளான் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ கேஜி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ப்ரோக்ராம் ஆடியன்ஸும் கேஜி டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்னா கிடையாது, ஆடியன்ஸ் ஃபார் ஆல் கேஜி டு 12th ஸ்டாண்டர்ட் அண்ட் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். அதனால அடுத்த ப்ரோக்ராம் வந்து உங்களுடைய குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா கூட எப்படி நம்ம குழந்தை பிரைஸ் வாங்குறப்போ இந்த 100 பேருக்கு பதிலாக 1000 பேர் கைத்தட்டினா நமக்கு சந்தோஷம் கிடைக்குமோ, அப்போ நம்ம கைத்தட்டுறதுக்கு ரெடியாக இருந்தால் தான் நம்ம குழந்தைகளும் கைத்தட்டல் கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அண்ட் யூ டூ ப்ரிப்பேர் டு பிகம் த பார்ட் ஆஃப் த கமிங் ப்ரோக்ராம்ஸ். சம் எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம்ஸ், சம் ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது, அது குழந்தைங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு பாராட்டாக இருக்கும். அதை பார்க்குற நேரத்தில் நம்ம கோவப்பட மாட்டோம், எரிச்சல் அடைய மாட்டோம், நம்மளுடைய மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையில் இருக்கும். குழந்தைங்க முகத்தை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல் பிளஸ்ஸிங் கிடைக்கும். ஸோ அந்த பிளஸ்ஸிங் நம்முடைய பேரண்ட்ஸுக்கும் அவங்களோட இருக்கிற கனெக்டடாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து கிடைக்கும். அது காரணமாக இருக்கிற பிரதீபாவுக்கு இன்னொரு முறை நான் தேங்க்ஸ் சொல்லி, யூஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, அண்ட் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வில் கிவ் யூ த ஜஸ்டிஃபிகேஷன் இன் த ஃபார்ம் ஆஃப் எலிவேஷன் ஆஃப் அவர் சில்ட்ரன். விஷ் யூ ஆல் தி பெஸ்ட். லெட் மீ சைனிங் ஆஃப். பாய். Thank you so much, sir, for your always positive and motivating words. And we can all clap for each other before winding up the session. Let's have the happy evening. Hakuna Matata song we are going to listen while winding up the session. It means hereafter, no worries. We are going to enjoy the song like anything with the jungle mood. திரும்ப பாடலாமா? போதும் டா, இதோட நிப்பாட்டிக்கலாம். ஏற்கனவே ரொம்ப பாடிட்டடா. ஆமா, இப்பதான சூடு புடிச்சிருக்கு. பாட்டு போட்டா எந்திரிச்சு போயிடுவாங்க. இவர ஒரே பாட்டுல ஓவரா வளர்ந்துட்டா இதோட நிறுத்தி. நாம மட்டும் வளராம அப்படியே ஆடா ஒரேனே. கேட்க முடியல. நீ தான்டா அவன உஸ்பேத்னா? நானா உஸ்பேத்னா? இதெல்லாம் ஒண்ணு ரெண்டு நான் இது நம்ம குடும்ப பாட்டு. எல்லாரும் பாடினா யாருக்கு ரைட் கிடைக்கும்? எப்படி நிறுத்தறேன்னா யோசிச்சிருக்கே. இவன் வேற குடும்ப பாட்டு அது. அவன் நிறுத்தச் சொல்றான். Let's spread positivity. Keep smiling. Keep rocking. Thank you.